எல்லாருக்கும் வணக்கம். வேர்ல்டு பெஸ்ட் யூபர்ஸ் சேனலை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நான் எப்போதுமே விண்டோ பக்கத்தில் வந்து பறவை ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு ஃபுட்டு, தண்ணி இதெல்லாம் வைப்போம். நம்ம வாழ்கிற உலகத்தில் மற்ற உயிரினங்களை மதித்து வாழக்கூடிய ஒரு மனித இனம்தான் இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். அந்தமாரி நம்ம பறவைகளுக்கு நம்ம போடுற சாதம், பருப்பு, இந்தமாரி தண்ணி இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய புண்ணியம். அப்படி தான் வந்து நம்ம பறவைகளை நேசிக்கணும். அப்படி நம்ம வந்து பண்ணும்போது எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு அதிசயம் என்னென்னா, ஒரு சின்ன பறவை வந்து ஒரு சின்ன முட்டை வச்சுருந்தது. இப்போ அந்த முட்டை பொரித்து இன்றைக்கி வந்து ஒரு 2-3 குட்டி இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பேர்ட்ஸ் வந்து நார்மலாக கத்தாரில் ஜென்ரலாக இருக்கிற பேர்ட்ஸ் அது. நம்ம விண்டோவில் வைக்கிற ஃபுட்டுக்கு அப்புறம் இது வந்துச்சு. அதோட ஒரு 3 குட்டி இருக்குது. ஆனால் அது ரொம்ப ஹிடன் பண்ணியிருக்கு. இருங்க, அழகா மொத்தம் 3, ஆக்சுவலாக 2 குஞ்சு குட்டியாக இருக்குது பாருங்கள் பேர்ட்ஸு. ஃபஸ்ட்டு இருக்கிறது கொஞ்சம் வளர்ந்த மாரி தெரியுது. மொத்தம் 2 குஞ்சு தான் இருக்குது. 2வதும் ஒரு பேர்ட்ஸு. சில தானியங்கள் போடும்போது பேர்ட்ஸுக்கு வந்து அதை வந்து சாப்பிடும். இது வந்து உளுந்து.